வியூஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த டேங்க்கில் ஒரு பம்ப் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டு அதில் என்ன பிரச்சனை இருக்கும் அதை எப்படி சால்வ் பண்ண போகிறோம் இதுதான் என்ன பார்க்க போகிறோம். டேங்க்னால என்ன ப்ராப்ளம் வரும்னா நிறைய பிரச்சனை வரும். அதில் ஒன் ஆஃப் தி மேஜர் ப்ராப்ளம் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டக்காகி போகும். திடீர்னு இன்ஜின் சில டைம் ஆஃப் ஆகிடும், வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுல சிரமம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். சரியா, இவ்வளோ பிரச்சனைங்க பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்கில் ஒரு பம்பும் ஒரு காரணம். சரிங்களா, இதுதான் கம்ப்ளீட் டேங்க் அசம்பிளி. இந்த பம்பில் என்ன பிரச்சனை இருக்குது, அது என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது என்னோட சீனியர் டெக்னிக்கல் மெக்கானிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லுவார். லெட்ஸ் மூவ் ஆன். ஹலோ வியூவர்ஸ், ஃபர்தராக நீங்கள் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணினா 50% டிஸ்கவுண்ட் தரும். காசு கிடைக்கும் போது மேலும் ஆன்லைன் சப்போர்ட் தரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த சைடில் பாருங்கள், ஃபுல்லாக டஸ்ட் இருக்குது கீழே. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே டஸ்ட் இருக்குது. கொஞ்சம் அப்படியே கையில் தொடச்சி காட்ட முடியும் பாருங்கள். இந்த டஸ்ட்டெல்லாம் நிறைய ஃபாரின் பார்ட்டிகல்ஸ் இருக்குது, டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், ஏகப்பட்டது இருக்குது. இப்போ இது என்ன இருக்குது அப்படின்னா இந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இந்த சைடு பார்ப்போம். இப்போ இங்கே ஸோ இதை ஸ்ட்ரெயினர் சொல்லுவோம், நத்திங் பட் எ ஃபில்டர். இப்போது இந்த ஃபில்டர் பிளாக் ஆகிருக்குங்களா? ஆமாம், பிளாக் ஆகிருக்கு. கொஞ்சம் எடுத்து காட்ட முடியுமா, எப்படி பிளாக் ஆகிருக்குன்னு காட்ட முடியுமா? டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இப்போ இதுதான் அந்த ஃபில்டர் சொல்கிறோம். இந்த ஃபில்டர் வழியாக தான் டீசல் வந்து இப்போ இங்கே தான் டீசல்ஸ் இருக்கும். டீசல் இந்த வழியாக தான் இந்த ஃபில்டர்ஸ் வழியாக ஃபில்டர் ஆகி உள்ளே போகும். இப்போ அந்த ஃபில்டரில் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ இருக்குது பாருங்கள். இருங்க நான் எடுக்க காட்டுங்கஜா. ஸோ எவ்வளோ அடைச்சிட்டு இருக்கு பாருங்கள். இருங்க நான் ஜூம் பண்ணுறேன். ஷேக் பண்ணாமல் எடுங்க. பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அடைச்சிட்டு. இப்போ இவ்வளோ டஸ்ட் பார்ட்டிகல் அடைச்சிருந்தா எப்படி இங்கேருந்து ஃபியூவல் இது வழியாக எப்படி உள்ளே என்ட்ராகும்? ஸோ ஃபியூவலே என்ட்ராகாது, ரொம்ப இழுத்து கஷ்டப்படும். அப்போ என்ன ஆகுனா உங்களுக்கு வண்டி வந்து பார்த்தோன்னா பிக்கப் இருக்காது, ஜர்க் ஆகும், சில நேரம் ஆஃபும் ஆகிடும். ஸோ அதனால் வண்டி என்ஜின் ஆஃப் ஆகுது, ஜர்க் ஆகுதுன்னா எல்லா நேரமும் பெரிய ப்ராப்ளம் தான் இருக்கணும் அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சின்ன ப்ராப்ளமே வந்து என்ன ஆகுனா இவ்வளோ பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கான டிப்ஸு, சிம்பிள் டிப்ஸு. எல்லா நேரமும் பெரிய ப்ராப்ளத்துக்கு பெருசாக தான் சொல்யூஷன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளே கூட வந்து பார்த்தோன்னா சொல்யூஷன்ஸ் இருக்கும். இதுதான் இதில் இந்த வண்டியில் உள்ள ப்ராப்ளம். ஸோ இதை கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வண்டியில் போட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் கம்ப்ளீட்டாக சால்வ் ஆகிடும். அந்த டேங்க் பம்பு இந்த டீசல் டேங்க்லேருந்து தான் காட்டினது. ஸோ இதுலேருந்து தான் அந்த ப்ராப்ளம் இருந்துச்சு.